வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எப்செட் வெர்ஷன் 3க்கு வந்து பேடு மாற்ற போகிறோம். இது எப்படி மாற்றுறதுன்னு ஸ்டெப்பை ஒவ்வொன்றா பாருங்கள். இதுக்கு தேவையான டூல்ஸ் வந்து 12 பிட்டு, அப்புறம் டாமி, அப்புறம் 8 டீ, 10 டீ, டிங் பிளேடு தேவைப்படும். இதெல்லாம் வச்சு எப்படி கழட்டி மாட்டுறதுன்னு பார்ப்போம். நம்ம கழட்டுறது தான் வந்து ஏபிஎஸ் சென்சாரு. ரொம்ப கேர்ஃபுல்லாக கழட்டணும். அது லைட்டாக வைப்ரேஷன் ஆனாலோ லைட்டாக எதாவது தட்டினாலோ அது ஈஸியாக போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கழட்டணும். ஏபிஎஸ் சென்சாரை கழட்டி தனியாக வச்சிடணும். கழிவறை கழட்டியாச்சு. இதை வந்து இப்படியே வச்சு தான் கழட்ட போகிறோம். இதில் இருக்கிற 2 அந்த பின்னு இருக்கு இல்லையா, காற்று பின்னு, இந்த காற்று பின்னையும் கட்டிங் பிளேடை வச்சு கழட்டணும். ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சும் பண்ணோம்னாலும் வந்துடும். வச்சு எடுத்துக்கலாம். இப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டிங் பிளேட் வச்சு எடுத்துக்கிறணும். இது ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஸ்க்ரூ ட்ரைவர்லேயே வந்துருச்சு. அப்புறம் அது மேலே லைட்டாக தட்டினோம்னா இந்த பக்கம் அப்படியே உருகி வந்துடும். இந்த கட்டிங் பிளேட் வச்சு உருகி எடுத்துகிட்டு தனியாக வந்துடும். இந்த பக்கம் திரும்பினா இதுதான் டிஸ்க் பேடு. சுத்தமாக அதில் காலியாகி உரச ஆரம்பிச்சிருச்சு. கம்ப்ளீட்டாக போயிடுச்சு டிஸ்க்கு. புது பேடு வாங்கியாச்சு. இந்த பேடை வந்து அப்படியே அசம்பிள் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி இந்த கேலிவர் எடுத்து இதில் கிரீஸ் வழக்கமாக வைக்கிற மாதிரி கிரீஸ் அதில் வச்சு மாட்டிடுவோம். எப்போயாவது ஒரு தடவையே நம்ம கழட்டுறதுனால அதில் கிரீஸ் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பிஸ்டன் வந்து பிரேக் பிஸ்டன் வந்து வெளியில் வந்துருக்கு இல்லையா, அதை வந்து என்ன செய்யணும்னா ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணணும். 2 பிஸ்டன்லேயும் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதை வந்து ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளணும். ஆயில் அப்ளை பண்ணாமல் சும்மா தள்ளோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டோன்னா ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ வந்து அந்த கலட்டின பழைய பேட் இருக்கு இல்லையா, அந்த பேடை உள்ளே வச்சுட்டு ஒரு லீவரோ இல்லைன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரோ ஒரு லீவர் எதையாவது உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா அது போயிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி 2யும் ஒவ்வொன்றா உள்ளே தள்ளிடலாம். ஓகே, 2யும் ஃபுல்லாக இப்போ வந்து உள்ளே தள்ளியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கேலிபர் இருக்கிறதுல வந்து கிரீஸ் வச்சுட்டு காட்டுவோம். அந்த போட்ட ஆயில் வந்து நம்ம பேடில் படாமல் இருக்கிறதுக்காக வடிஞ்ச இடத்தெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு லைட்டாக பீஸ் 2லையும் வச்சுட்டு அப்படியே உள்ள ப்ரெஸ் பண்ணோம்னா அதுவே போயிடும். நம்ம பேடை வந்து உள்ளே போடலாம். பேடை உள்ளே போட்டாச்சு. அந்த காற்று பின் வந்து இல்லையா, அந்த பின்னு சொருகிட்டு காற்று பின்னை சொருகிற வேண்டியதான்.
பின் சொருகும் போது அந்த ஹோல்ஸ் வந்து நேராக இருக்கிற மாதிரி போடணும். அப்படின்னா தான் நம்ம அந்த காற்று பின் சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த காற்று பின் எதுக்குன்னா இந்த பின் உருகி கீழே விழாமல் இருக்கிறதுக்காக. அந்த ஹோல்ஸ் பார்க்கும்போதே தெரியும். ஓகே, 2 காற்று பின்னையும் சொருகியாச்சு. நம்ம வந்து அந்த 2 பேடுக்கும் இடையில ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு லைட்டாக 2 பேடு போட்டதுனால லைட்டாக கேப் பிடிக்கிறணும். அங்கே நம்ம டிஸ்க்குள்ளே வந்து அதை தள்ள முடியாது. கரெக்டாக கேப் வச்சாச்சு. அதை சுட்டுனா ஃப்ரீயாக இருக்கும். ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தள்ளாமல் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த போல்டு 2ஐயும் போட்டு பண்ணிடுவோம். ஏபிஎஸ் சென்சாரையும் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிடுவோம். ஓகே, எல்லா போல்ட்டையும் டைட் பண்ணியாச்சு. இது ஃப்ரீயாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறணும். ஓகே, வீல் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, பிரேக்கும் பக்காவாக நல்லா இருக்குது. நல்லா பிரேக் பிடிக்குது. வீலும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இது ஒரு ட்ரையல் ஓட்டி பார்த்துருவோம். ஓகே, ட்ரையல் பார்த்தாச்சு. ஃப்ரண்ட் பிரேக் நல்லா தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.